சின்னம்மா கிச்சனில் அவியல். காய்கறி எல்லாம் உப்பு போட்டு இங்கே வேக வச்சு எடுத்துட்டோம். அவியலுக்கு இங்கே பச்சை மிளகாய், தேங்காய், ஜீரகம் போட்டு அரைக்க போகிறோம். அரைச்சிருக்கோம். இப்போ அவியல் தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றுறோம். தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். வெங்காயம் நீளமாக நறுக்கி வச்சிட்ருக்கோம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கோம். கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுருக்கோம். இப்போ அரைச்சி வச்சு வேக வச்ச காய் கூட தேங்காய் அரைச்சி போட்டோம்னால அதை மிக்ஸ் பண்ணி உப்பா காயமா அரிசி மாவு கிரேவி வர்றதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றலாமா? அவ்வளோதான். சரி, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப்பு 2 கப்பு தயிர். 2 கப்னா 2 பெரிய ஸ்பூன் 2 ஸ்பூன் அவியல் தயார்.